4 தலைமுறைகளாக இந்தியாவின் நம்பர் 1 இயற்கை மருத்துவமனை RJR மருத்துவமனை. 150 years of service. RJR Hospitals. Build the healthy society. நாங்கள் ஏறக்குறைய இந்த சளி சம்மந்தமாக ஒரு 20 வருஷமாக தொடர்ந்து தனியார் ஹாஸ்பிட்டல் எல்லாமே பார்த்துனுங்க. எங்கேயுமே நல்லா ஆகலைங்க. ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பிறகு தொடர்ந்து அந்த மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்ததுனால ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு கடவுள் மாதிரி நான் காப்பாற்றியிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். மருத்துவமனை பொறுத்தளவுக்கு நம்பி யாரும் வரலாங்க. வந்தால் சுத்தமாக குணமாகி போகலாங்க. எல்லாருமே நம்பி இங்கே கண்டிப்பாக இந்த ஹாஸ்பிட்டலில் மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க. கண்டிப்பாக குணமாகுங்க. நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேனுங்க. இந்த மாதிரி நான் ஒரு மருத்துவத்தை நான் இதுவரை பார்த்ததில்லைங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எல்லோரும் நம்பி வாங்க. நம்பி மருந்து மாத்திரை எடுத்துக்கோங்க. எனக்கு நல்லா இருக்குதுங்க. என்னுடைய உடம்பு என்னுடைய ஆரோக்கியமாக இருக்கிறேங்க. எந்த வேலை செய்கிறதுக்கு எனக்கு துணிச்சலாக வேலை செய்கிறேங்க. பொதுமக்கள் எல்லாருமே இங்கே எடுத்துக்கோங்க. இயற்கையான மருந்து மாத்திரைங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாரும் இது தெரிஞ்சுக்கிட்டு இங்கே மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. நல்லா இருங்க. மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். 5 மாநிலங்கள், தமிழ்நாடு 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள், பாண்டிச்சேரி, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கர்நாடகா 150க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், 1500க்கும் மேற்பட்ட பணியாளர்கள், 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள், இதுவரை 53 லட்சத்திற்கும் மேற்பட்ட நோயாளிகளை சுகப்படுத்தி சாதனை புரிந்த இந்தியாவின் நம்பர் 1 இயற்கை மருத்துவமனை RJR மருத்துவமனை. 150 years of service. RJR Hospitals. Build the healthy society. Number 150 Habibullah Road, T.Nagar, Chennai 600017. Tamil Nadu. Contact 044 4006 4006.